என்னடா நடக்குதுங்க? பொண்ணு நல்லா பாத்துக்க. வளர்த்த பிள்ளை அதனால அதுக்கு வெக்க வச்சு போ. எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? கல்யாணம் பயணம் பண்ற மாதிரி. காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது. தங்கு வேற அந்தரம். இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா. பின்றாம்பா பின்றாம்பா. கல்யாணங்கிற மாதிரி இப்படி ஒரு வாய்ப்பா? போகுமாறு இதான் முதப்படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போற. பெரியோர்களே, சாய்வார்களே, எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.